Hi, hello, and welcome back to Blue Boi Blogs, and I'm Blue Boi. So, இது வந்து நம்மளோட Dehradun series. இன்னைக்கு வந்து நம்ம Dehradunலேருந்து ரிஷிகேஷ் போக போகிறோம். இட்ஸ் அபவுட் an hour's drive, 1 hour drive பண்ணி ரிஷிகேஷ் போய் ஒயிட் வாட்டர் ராஃப்டிங் பண்ண போகிறோம். தட்ஸ் மஸ்ட் டூ. ரிஷிகேஷ் யார் வந்தாலும் அப்பார்ட் ஃப்ரம் பில்கிரிமேஜ் கோயில் இந்த டெம்பிள் கிம்பிள்லாம் தவிர முக்கியமாக பண்ண வேண்டியது வந்து ஒயிட் வாட்டர் ராஃப்டிங். ஸோ ஒயிட் வாட்டர் ராஃப்டிங்னாக்கா பேசிக்காக வந்து ஹெவி கரண்ட்ஸில் வந்து தண்ணி சும்மா அடித்து தள்ளிட்டு போயிட்டுருக்கோம். அதில் வந்து ஒரு இன்ஃப்ளேட்டபிள் போட், ஒரு ரப்பர் போட்டை வச்சு ஒரு 9 பேர் வந்து நேவிகேட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதில் பெடல் பண்ணோம். ஹெல்மெட்டு, லைஃப் ஜாக்கெட்டு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. கூட நம்ம கூட வந்து ஒரு சேஃப்டிக்கு 2 பேர் வருவாங்க. ஒருத்தர் வந்து துடு போடுவார், இன்னொருத்தர் வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு இன்கேஸ் நம்ம தண்ணியில் விழுந்துட்டோம் அந்த மாதிரினாக்கா. தண்ணியில் விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை, பிகாஸ் நம்ம கயிறு கட்டி தான் இறக்க போகிறாங்க. ஸோ இன்றைக்கி அதை பண்ண போகிறோம். ஐம் ஸோ எக்ஸைட்டட். இட்ஸ் சூப்பர் ஃபன். மஸ்ட் டூ. ரிஷிகேஷ் வந்தாக்கா நான் திருப்பி சொல்கிறேன். ஸோ இப்போ அங்கே தான் போக போகிறோம். மணி வந்து காலைல 8 மணி ஆகுது. ஸோ போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு we are gonna go to ரிஷிகேஷ். இங்கேருந்து ஒரு டெம்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு மேலே போக போகிறோம் நம்ம இங்கேருந்து. போயிட்டு we are going to do river rafting. It's going to be fun. இது Blue Boi Blogs. நான் உங்கள் Blue Boi. Here I talk about travel, food and automotive content. இந்த மாதிரி கான்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ரிஷிகேஷ் போயிட்டு ஒயிட் வாட்டர் ராஃப்டிங் பண்ணலாம். From here to Rishikesh is approximately 50 kilometers. Travel time to go to that base, from where to we do the rafting, will take 2.5 hours because it is up in the hills, up in the mountains. Will take. From here to Rishikesh, we will cover it 1 hour 45 minutes. So the first thing is when we go to the Rishikesh, we touch. At a particular point, the canters, canters, like a rafting, vehicle. So you all will embark on that rafting vehicle with your stuff, which you need to change. When you take your stuff with you, but when you disembark near to the point from where we will do the rafting, you leave all your stuff in that Jeep. I think it's Jeep, Bolero Jeep. Leave all stuff. That Jeep will bring us to the point, where you have to do the changing. The rooms are there, And this raft trip will take approximately 1.5 hours to the rapids. Rapids are not very high. There are many high rapids are there, like golf course, mice. I was a rafter. I started my career with rafting in 1989. That was my first rafting company in India. And we were the pioneers. Get ready for adventure. What river is this? This is the river. It's coming during the rainy season. Rainy seasons. Yeah, that's not dry rainy season. It gets flooded out. But Ganges is further there. Further. ஸோ முசோரிலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. இப்போ கீழே இறங்க பார்த்தீங்கன்னாக்கா வெதர் அப்படியே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் ஹீட் தெரிஞ்சுது. அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ராஃப்டிங் பண்ணுற ஏரியாலாம் வந்து கோல்டாக தான் இருக்கும். பட் வெதர் வைஸ் கொஞ்சம் சூரியன் பகவான் வந்து செம சூடாக இருந்தார் இன்றைக்கி. இந்த மவுண்டன் ரோட்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா சைட் சீயிங் தான். அதுவும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணோன்னா ஜன்னலோட சீட்டில் வந்து அப்படியே நம்ம வெளில பராக் பார்த்துட்டு போகிறது வந்து ஒரு தனி சுகம். அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பஸ்ஸில் எல்லாருமே செம்ம எக்ஸைட்மெண்ட். ஏன்னா ஒரு சில பேர்லாம் வந்து ராஃப்டிங்லாம் பண்ணதே கிடையாதுங்க. அண்ட் இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸோட வராங்க. நிறைய பேர் வீடியோஸ் மட்டும் தான் பார்த்துருக்காங்க. ஏன் நான் கூட பண்ணதில்லை, எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தான். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் போய் ராஃப்டிங் பண்ணுறது. ஸோ ஜேர்னி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கைட் நாகேந்திரா வந்து ரூட் பற்றியும் ராஃப்டிங் பற்றியும் ரிஷிகேஷை பற்றியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கங்கா ரிவரோட ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் அதை பார்த்த உடனே எக்ஸைட்மெண்ட் லெவல் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஓகே, ஒரு வழியாக ரிஷிகேஷ் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்போ இங்கே வந்து பஸ்ஸில் வந்து இறக்கி விட்டாங்க. இங்கேருந்து வந்து கொலரை எடுத்துகிட்டு அந்த ராஃப்ட் அதுலேயே இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஏறி போக போகிறோம். ஸோ இங்கேருந்து போயிட்டு அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்சிங் ஏரியாஸ் இருக்குது. அங்கே சேஞ்ச் பண்ணிட்டு we are going to do white water rafting. ஆக்சுவலி வந்து level 1, level 2, level 3, level 4லாம் இருக்குது.
பட் நம்ம போகிறது வந்து அது பேசிக் லெவல் தான். ஜஸ்ட்டு கொஞ்சம் வாட்டர் ஸ்ப்ளாஷிங், கொஞ்சம் கரண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோதான். அந்த லெவல் ஒன்ஸ்லாம் போகல. நம்ம கூட வந்துருக்காங்க நிறைய பேர் வந்து கொஞ்சம் 40+ அந்த மாதிரி ஏஜ் பீப்புளாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப இதெல்லாம் வேண்டாம், பேசிக்காகவே இருக்கட்டும் நாங்கள். ஸோ அது பேஸ் பண்ணி தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் பேசிக்காக இருக்கும், பட் இட் வில் ஸ்டில் பி ஃபன். லைக் ரொம்ப பண்ண முடியாதவங்க, வாட்டர்ஸ்லாம் பயம் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் வந்து இது கொஞ்சம் என்ட்ரி லெவலாக இருக்கும். அண்ட் மோர் லைக் ஒரு ஃபேமிலியாக வரீங்க அதெல்லாம் பண்ணணுனாக்கா இந்த இடத்துல நாங்கள் பண்ணுற இடத்துல பண்ணலாம் கண்டிப்பாக. அது நான் போக போக டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ நாங்கள் போயிட்டு இப்போ வந்து வண்டியில் ஏற போகிறோம். ஸோ வாங்க வண்டியில். ஸோ இந்த ராஃப்டில் தான் போக போகிறோம். நம்ம வண்டி இன்னும் வரல, வெயிட்டிங். ஒரு பேட்சில் ஏறிட்டாங்க. ஸோ இதில் ஏறி நம்ம மேலே போயிட்டு சேஞ்சிங் ரூம்ஸ் இருக்கும், அங்கே போய் சேஞ்ச் பண்ணிட்டு வில் கோ டிராஃப்ட். ஸோ டோட்டலாக வந்து ஒரு 2 hours 1.5 hours ஆக்டிவிட்டி. Ganga itself first time. ஃபர்ஸ்ட் ஆஃப் ரோடிங், அதுக்கப்புறம் ரிவரில் இறங்குறோம், ராஃப்டிங் பண்ணுறோம். இன்றைக்கி ஆரம்பிச்சுட்டாரியா? கிடையாது. So now is when is the best time to go for rafting? Now is the best time. Now is the best time. You came. I mean, like April, May. They start, I think, probably from March onwards. Okay. March, April, May, June. June. July, August, no. Because the level of water is very high. Okay. Oh, yeah, that's the reason. Level high comes with mud and all coming, you know. Oh, So September again the rafting. okay. And they close. So 3 months off totally, June to August, nothing. Yeah, and winter they close. December, January. Oh. With a freezing cold. ஓகே, ஸோ நம்ம பாகிரதி அட்வென்ச்சரில் தான் போகிறோம். ஸோ இங்கே வந்து நம்ம பேக்ஸ் எல்லாம் இங்கே வச்சிட்டோம். ஸோ போயிட்டு நம்ம வந்து ராஃப்டிங்லாம் முடிச்சுட்டு திருப்பி இங்கே தான் வருவோம். வந்துட்டு மேலே போய் ரூம்ஸ் இருக்குது. ஸோ இங்கே மேலே போயிட்டு நம்ம க்ளோத்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வெறும் வாலெட்ஸு, அதுக்கப்புறம் ஃபோன்ஸ் அதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிறோம். கேமரா வந்து நான் ஆக்சுவலி என் கைடு கிட்ட சொல்லி கோப்ரோ ஷூட் பண்ண போகிறேன். அதனால் கோப்ரோக்கு மட்டும் 2000 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போய் பே பண்ணி நம்ம கையில் வந்து ஃபுட்டேஜ் எடுக்க சொல்லிடலாம். ஸோ நம்ம ஃபுட்டேஜ் மிஸ் ஆகாது. நம்ம வேல்யூபிள்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம் கையில். ஏன்னா அங்கே ட்ரை பேக் தருவாங்க. ட்ரை பேக் வந்து நம்ம ராஃப்டில் போட்டு வச்சுக்கலாம். அது கட்டிடுவாங்க, ஒன்று சேஃபாக இருக்கும். இட்ஸ் பெட்டர் இன் ஃபேக்ட். ஸோ வி ஆர் ஆல் செட் டு கோ. எவ்ரிபடி இஸ் வேரிங் தேர் ஷர்ட்ஸ். அதெல்லாம் சொல்லியிருந்தாரு அவர் எப்படி எதுக்காக ஓட்டுறாரு. ஹஸ்பண்ட் செட் போயிட்டார். அவர் வீடெல்லாம் பையன் எடுத்துக்கலாமா, அது அவர் கதை ஒரு ஹவர்ஸ் మీరిచ్చారు బయటకు సేతు తీసుకున్నాడు. రెండో ఎన్నో ఎక్కడ తీసుకున్నాడు కవర్ లాస్ట్కి సతీష్ అడిగాడు అనుకోండి. మీకు సతీష్ రాడికి సతీష్ நாங்கள் வந்து கடப்பாறை எடுத்துக்கிட்டு இப்போ தோண்ட போகிறோம். राइट हैंड को होकर चलना, लेफ्ट साइड को खाई है, ठीक है। जब भी उल्टी बोट आता है राइट को साइड देना, राइट साइड को साइड देना। जो ஓகே, லெட்ஸ் கோ. यहां से नीचे नीचे ஓகே. ए वाटर साउंड बजा நல்லா அடிக்குது. கங்கை वाटर वाटर कीम पर है நல்லா படுத்து பயங்கர க்ளீனா இருக்கு பாரு. வாட்டர் க்ளீன் பாக்குறீங்க, வாட்டர் ஃபோர்ஸ் பாருங்க. இது ஒன்றுமே இல்லை ப்ரோ, கம்மி இதெல்லாம். அவன் சொன்னால அந்த ஷிவ்பூரி சொன்னான் இல்லையா, ஷிவ்பூரியில் தான் மேக்ஸிமம் ப்ரொஃபஷ்னல் ராஃப்டர்ஸ் எல்லாமே போவானுங்க. அங்கே ரேபிட்ஸ் வேறு மாதிரி இருக்கும், மேலே ஏறி இறங்குறதுலாம் இருக்குமா, அங்கே ஃபால்ஸ் எல்லாம் இருக்குமா. அதில் அவங்ககிட்ட பேசினப்போ கேட்டேன் நான் அதை. நோ நோ, ஆல் த என்டையர் குரூப் இஸ் அபவ் 40. ஐ கான்ட் ரிஸ்க் இட் ஃபார் யூ ஒன் ஆஃப் யூ அப்படின்ட்டான் உடனே. இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், ஏதாவது சாகசம் பண்ண வேணாமா? ஆக மொத்தத்தில் மேலே ஏறுவோம் கண்டிப்பா. இங்கே வர மாட்டோம், பட் வேறு லொக்கேஷனில் ஏறணும்ல திருப்பி மேலே. அதில் தான் இன்னும் ஹைட்டாக வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரிவர் கோஸ் டவுன் த ஹில்ல. ஸோ திருப்பி ஏறணும். வழி விட்டுருங்க ஜி, வழி விட்டுருங்க, வழி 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 விட்டுருங்க. இதுதான் சொன்னாங்க. நம்ம இதை தூக்கிட்டு வரதை பற்றி யோசித்தோம். அவன் டெய்லி இதை தூக்கி தூக்கி இறங்குறான். அவனுக்கு எப்படி இருக்கும்? நாக்கு தள்ளிடும். ஈஸிலி they will topple. Easily they will topple. Okay, here we come. Hey, hey.
നന്നായിട്ടുണ്ട്. இன்னும் போகணும் பாங்கிட்டு. ஆனா நீ கரெக்டா இடத்துக்கு தந்தோம்னா ஸ்பாட் தந்தோம் அடிக்கிறோமா நீ. வந்துட்டு இருக்காங்க எல்லாம். அங்க சூடா இருக்கீங்க. இதுல விழுந்தோம்னா கண்டிப்பா விரைச்சிரும். பின்னால போங்க. போதும் போதும். இன்னும் பின்னாடி இல்ல உங்களை பத்தி போதும்டா. ஷார்ட் காலுடைய பெயின் பாரு. கேப்டன் பிரகாரம் மாதிரி இருக்கீங்க ரவி. எனிவே இங்கே அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அந்த மாதிரி மாறுவாங்க. அங்கே பாருங்க, லைட்டாக கொஞ்சம் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அந்த கல்லில் படுது இல்லை, அதனால அந்த ஸ்ப்ளாஷ் வரும். அப்போ தான் நீங்கள் பேலன்ஸ் கரெக்டாக பண்ணி ஓடணும். இதோ அதான் அந்த கயிறு. ஏன்னா நம்ம இறங்கி அதை பிடிச்சிட்டு வர வேண்டியதான் அப்படியே கூட. We're all set for rafting. செம சூடாக இருக்குது இல்லை, ஆனால் தண்ணி செம சில்லுன்னு இருக்குது. இட்ஸ் கோயிங் டு பி ஃபன். இப்போ எல்லாத்தையும் வந்து உள்ள ட்ரைவரில் போட்டு நம்மளோட ராஃப்ட் கேப்டன் கிட்ட கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் தான் நம்ம ஃபுட்டேஜ் எடுக்க போகிறாரு. நம்ம கேமராலாம் வந்து நிறைய நான் கைடு கிட்ட கொடுத்து வச்சிட்டேன். நான் வேலைக்காவது ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இறங்கி இந்த கீழே வந்து நான் வேலைக்காக நான் ராஃப்ட் கேப்டன் வச்சு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கு சார்ஜஸ் வந்து 2000 rupees. ஓகே, பெட்டர் வில் கெட் அஸ் குட் ஃபுட்டேஜ். पूरा ग्रुप एक साथ जाएगा. ஓகே, ஸோ நம்ம ஃபுல் குரூப்பும் வந்து 3 போட்டு எல்லாம் ஒன்றாவே போவோம். செம. ஒரு போட்டுக்கு 9 பேர் மொத்தம் ராஃப்டில். Say hi the camera everybody. So are you guys ready? Yeah. Okay, bolo Ganga Maiya ki hip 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 hip. Okay, lock your feet nicely. Everybody is still coming rafters. Okay, let's go forward. Forward pedals there. Come on guys, we need a more power. जोर लगा के, दम लगा के. Come on, we need a more power. Both of you side, faster. Forward. Faster guys, don't escape. Fast. Come on, make some noise. Yo! Okay, stop. See also backside, guys. See also backside, everybody, sometime. Yo! Let's go forward pedal. Come on Anna, come on, fast. Vega. Okay, stop. Again, see also backside, guys, everybody, eh? 1, 2, 3, go. Bhaiya, kicho. Good fun. Having awesome fun. Great fun. Nice. Yeah.
seriously, super. जी, first take it out now. से गंगे मैया की हर हर महादेव Yo guys, make some noise. Yo. So get ready. Okay, बोलो गंगे मैया की. Let's go forward. Come on, together. Forward. Come on, guys. Okay, stop. Say hi to the camera, everybody. Hey. Make some noise. Yes. Hip hip. Hooray. Okay, say गंगे Forward. चलो Happy. Yeah. Come on, guys. Fast. Everybody. Fast. Fast guys. गंगे मैया की slide yes Little scat. yo Second. Summer cold. Okay, that was good fun. Samaya rafting லாம் பண்ணோம். How was it? Everything experience? Nice. Samaya ஆச்சு? Really nice, super. வேற லெவல் ஃபன். செம சில்லு தண்ணி. செம ஃபன். Super man. அது சில்னஸ் உண்மையிலே அப்போ வெளில வந்த நல்லா இருக்கு. Body tired ஆயிடுச்சு. Risk கூட சில விஷயத்துல. True. Nalini ma'am, you enjoyed? ஓகே நம்ம போய் ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் மாற்றிடுவோம். ஃபுல்லாக வெட்டாக இருக்கும். ஓகே ட்ரெஸ் சேஞ்ச் தான். செம்ம ஃபன்னு. பாகிரதி அட்வென்ச்சர் இங்கே தான் போயிட்டு ராஃப்டிங் மாதிரி கூட்டு போவாங்க. சூப்பராக கூட்டு போவாங்க. பட் ரேப்பிட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஒரு 3-4 இடத்துல தான் இருந்துச்சு. பட் நம்ம வந்து ரொம்ப பிகினர் லெவல் தான் போயிருக்கோம். ஸோ அதனால் இட் வாஸ் குவைட் எக்ஸ்பெக்டட். பட் நீங்கள் வரீங்க எனக்கு இன்னும் அட்வான்ஸ்டாக பண்ணணும்னா நீங்கள் வந்து இவங்கள்ட்ட பேசினீங்கனாக்கா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கூப்பிட்டு போவாங்க. அந்த டிஸ்டன்ஸ் வில் டிஃபர் அக்கார்டிங்லி. ஸோ வந்து வண்டியில் ஏறி போகிறோம். எவ்வளோ கோ ஹேப் லஞ்ச் வாங்க லஞ்சே போகிறோம். ஃபைனலி ராஃப்டிங் முடிச்சாச்சு. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அதை விட இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட், கொஞ்சம் பயம். ஆனால் ஃபர்ஸ்ட் ரேபிட் கிராஸ் பண்ணதும் அப்புறம் ஃபுல் என்ஜாய்மெண்ட் மோடு தான். நடுவில் ஸ்டாப் பண்ணிவிட்டு எங்களை ஜம்ப் பண்ணலாம் அலோவ் பண்ணாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த கயிறை பிடிச்சி ஜம்ப் பண்ணோம். அண்ட் ஹானஸ்ட்லி ஃபஸ்ட்டு இறங்கும்போது சன்னி வந்து செம்ம சில்லு. உள்ளே இறங்கணும் மூச்சு விட முடியல. ஒரு செகண்ட் பாடி அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. பட் ஆனால் ஒரு 5 நிமிஷம் அப்படி லைட்டாக மூச்சு பிடிச்சிட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம்னாக்கா பாடி ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே உடம்புலாம் செம்மையாக உதிர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும். பட் கண்டிப்பாக அதை வந்து எப்படியாவது குதிச்சிருங்க. ஏன்னா வாட்டரில் ஒன்ஸ் உள்ளே இறங்கிட்டீங்க அதுக்கப்புறம் வெளியே வர மனசே வராது. ராஃப்டிங்னா ஸ்பீட் மட்டும் இல்லை, அந்த சரௌண்டிங்ஸ், மவுண்டன்ஸு, ஃப்ளோயிங் கங்கா எல்லாம் சேர்ந்து ஒரு பர்ஃபெக்டான கம்ப்ளீட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும். சேஃப்டி ப்ரீஃபிங்லேருந்து லாஸ்ட் ரேபிட் வரைக்கும் டீம் ரொம்ப ப்ரொஃபஷனலாகவே ஹேண்டில் பண்ணாங்க. அதனால ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கம்ஃபர்டபுளாக இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. செம்ம டயர்ட் பட் செம்ம ஒர்த் இட். கண்டிப்பாக ரிஷிகேஷ் வந்தால் இந்த எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பஸ்ஸுக்கு போகிறோம். பஸ்ஸை எடுத்துகிட்டு நம்ம ரிஷிகேஷில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போக போகிறோம், ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். ஸோ வாங்க பசி எடுக்க ஆரம்பிச்சு லஞ்ச் சாப்பிட போகலாம். ராஃப்டிங் முடிச்சுட்டு பசியோட ஹேவ் வெஜிடேரியன் ஃபுட். ஸோ இங்கே வந்து ரிஷிகேஷ் வந்தீங்கன்னாக்கா நான்வெஜ் ஸ்ட்ரிக்ட்லி பேண்ட். ஸோ வேறு வழி கிடையாது.
we can only have vegetarian food and we are going to have vegetarian food. ஸோ எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் பசியில் இருக்கும், வெயிலில் போயிட்டு டயர்டாக இருக்கும். ஸோ we are going to have lunch. ஸோ லஞ்சில் தான் இருக்கு பார்க்குறேன். ஓகே, ஸோ லஞ்சுக்கு வந்திருக்கோம். ஆசம் ராஃப்டிங், நல்ல ஃபன் வெயிலில். ஸோ இட் இஸ் சம்மர் டயர்ட். பஸ்ஸில் முன்னாடி கண்ணு சொக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ வி ஆர் சிட்டிங் பை the river Ganges and having soup, vegetarian சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எந்த வச்சு வெஜிடேரியன் ஃபுட்? Good. Good, no? We are the vegetarian sir. Last 2-3 days non-veg la போயிட்டு இருக்கு. See that true. ஸோ ரிஷிகேஷை பொறுத்த வரைக்கும் இஃப் யூ கம் ஹியர் இட்ஸ் ஒன்லி வெஜிடேரியன். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றோன்னா தேராதூன் தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ இது வந்து மோர் லைக் அ ட்ரை சிட்டி தான். இது இங்கே நோ ஆல்கோஹால். இட்ஸ் டோட்டலி ட்ரை சிட்டி தான், ஜஸ்ட் லைக் குஜராத் ஒன்லி ட்ரை சிட்டி. ஸோ இங்கே ஆல்கோஹால் சான்ஸே இல்லை. நான்வெஜ் தான். நீங்கள் நான்வெஜ் தான் சமைச்சிங்க அவ்வளோதான், வீடு தேடி ஆள் வந்து அடிப்பாங்க. ஸோ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். பசி பயங்கரம் முடியலனால. அடுத்தது வந்து நம்ம கோயிலுக்குலாம் போகிறோம். கொஞ்சம் டிவோஷனலாக இருக்கணும் அடுத்த எபிசோட்லேருந்து. ஸோ இந்த எபிசோட் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அடுத்த எபிசோட மீட் பண்ணுறேன். இது Blue Boi Blogs. நான் Blue Boi. Bye.